எதை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லையோ அதை மாற்ற முயற்சி செய். எதை மாற்றிக்கொள்ள முடியவில்லையோ அதை ஏற்றுக்கொள்ள முடிவு செய். இதுவே வாழ்க்கையின் ரகசியம். நேற்று நடந்ததை மறந்துவிடு. இன்று நடப்பதில் கவனம் செலுத்து. நாளை நடப்பது யாவும் நலமாக நடக்கும். நம்பிக்கை வை. நிச்சயம் பல நாள் துன்பம் ஒரு நாள் மாறும். நம்பிக்கையுடன் பொறுத்திருந்து பார். காப்பதில் என் சிவன் போல் கடவுள் இங்கு யாரு? கர்ம வினைகளையும் தீர்த்திடும் ஆளவா என் திருநீரு. ஆதாரமே நீயாகும் போது அங்கே யாரை தேடுகின்றாய்? ஜீவனே சிவனாம், அவனை சிக்கன பிடித்தால் உன் சிக்கல்கள் பறந்தோடும். சிவசிவா. சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும். அதுபோல் முயற்சி செய்தால்தான் வெற்றி அடைய முடியும். என் உயிரை உடல் மறந்தாலும், உடலை இயக்கும் உயிர் மறந்தாலும், கண்கள் இமைப்பதை மறந்தாலும், என் நெஞ்சு அடிப்பதை மறந்தாலும், என் உள்ளிருந்தோங்கும் நமச்சிவாயத்தை நான் மறவேனே. யாரை எங்கே வைக்க வேண்டும் என்பதை விட நாம் எங்கே நிற்க வேண்டும் என்று உணர்ந்து கொள்வதே சிறப்பு. சிவசிவ என்றால் சிந்தையும் தெளியும். சிவசிவ என்றால் ஞானம் பெருகும். சிவசிவ என்றால் பிணியும் விலகும். சிவசிவ என்றால் செல்வம் சேரும். சிவனை துதித்து நற்கதி அடைவோம். திருச்சிற்றம்பலம். அடுத்தவர் 1000 வழிகளில் வாழலாம். ஆனால் உனக்கென சிறந்த வழியை நீ தேர்ந்தெடுக்கும் வரையிலும் வெற்றி என்பது உனக்கு ஒரு கிடைக்காத பொக்கிஷம். நம்பிக்கை சிவநம்பிக்கையாக உருமாற வேண்டும். உங்களுக்கு தெரிந்தவருடன் வண்டியில் செல்லும் பொழுது அவர் நன்றாகத்தான் வண்டி ஓட்டுவார் என்று அவரை நம்பி நீங்கள் தைரியமாக உட்கார்ந்து செல்லாதீர்கள். அதுபோல் எப்பொழுது இந்த வாழ்க்கை என்னும் வண்டி சிவபெருமான் தான் ஓட்டுகிறார் என்று தெரிகிறதோ முழு நம்பிக்கை சிவநம்பிக்கை அப்பொழுதே வரும். சிவசிவா. செய்த பாவங்கள் கேள்வி கேட்கும். செய்த புண்ணியங்கள் பதில் சொல்லும். ஏமாற்றி பெறுகின்ற எல்லாம் பெற்றவரையே ஏமாற்றி போய்விடும். அவமானம், தோல்வி, வறுமை இவை யாவும் நம்மை நல்ல சிலையாக மாற்றும். சிற்பிகள் பொறுமையாக காப்போம், சிலையாவோம். கொடுக்க மனம் இருந்தால் மனமாற கொடுத்து விடு. கொடுத்ததை சமயமே மறந்துவிடு. இல்லை, அச்செயலை செய்யாதே. யார் கைவிட்ட போதிலும் என் அப்பன் ஈசன் என்றும் கைவிட மாட்டார். கடவுளே இல்லை என்று வாதாடியவன் எவனும் எனக்கு மரணம் இல்லை என்று வாதாட முடியவில்லை. பொறுமையாக இரு. தாமதங்கள் உன் வாழ்வில் தரமான அற்புதங்களை கொண்டு வரும். எல்லோரும் பயணிக்கிறார்கள் என்று நீயும் பின்தொடராதே. உனக்கான பாதையை நீயே தேர்ந்தெடு. வெறும் பெருமைக்காக எதையும் செய்யாதே. உன் மனநிறைவுக்காக உனக்கு பிடித்ததை பெருமையோடு செய். ஆதாரமே நீயாகும் போது அங்கே யாரை தேடுகின்றாய்? ஜீவனே சிவனாம், அவனை சிக்கென பிடித்தால் உன் சிக்கல்கள் பறந்தோடும். கொடுப்பது இறைவன் என்பதை உணர்ந்தால் கிடைப்பது எதுவும் குறையாக தோன்றாது. பார்ப்பவன் என்ன நினைப்பான் என்று பயந்து வாழாதீர்கள். படைத்தவன் என்ன நினைப்பான் என்று பயந்து வாழுங்கள். வாழ்க்கையில் சிவத்தை தவிர உனக்கு நிரந்தரம் என்று ஒன்றுமில்லை. மற்றவை அனைத்தும் நீயாக உருவாக்கி கொண்ட மாயை. இன்பம் தரும் என்று எதிர்பாராதே. காரணம் இல்லாமல் கவலை கொள்ளாதே. காரணம் இருந்தாலும் கலக்கம் கொள்ளாதே. எதுவும் கடந்து போகும், இதுவும் கடந்து போகும். ஏதோ ஒன்றை இழப்பதன் மூலம் ஏதோ ஒன்றை பெறப்போகிறோம் என்று சமாதானம் அடையும் மனதில் இழப்பு இலகுவாகி நம்பிக்கை துளிர்விட ஆரம்பிக்கிறது. வாழ்க்கை. உன்னை நேசிக்கும் முதல் ஆள் நீயாக இரு. யாரையும் காயப்படுத்த எண்ணாதே. நேர்மையாக நடந்து கொள். கற்றுக்கொள்வதை நிறுத்திவிடாதே. எதிர்காலத்தை நினைவில் கொள். நிகழ்காலத்தில் நிகழ்த்தி காட்டு. பேசி தீருங்கள், பேசியே வளர்க்காதீர்கள். நடப்பதை பாருங்கள், நடந்ததை கிளறாதீர்கள். உரியவர்களிடம் சொல்லுங்கள், ஊரெல்லாம் சொல்லாதீர்கள். உறுதி காட்டுங்கள், பிடிவாதம் பிடிக்காதீர்கள். விவரங்கள் சொல்லுங்கள், வீண் வார்த்தை சொல்லாதீர்கள். தீர்வை விரும்புங்கள், தர்க்கம் விரும்பாதீர்கள். ஒரு கொள்கையில் பிடிப்புடனும் விடாமுயற்சியுடனும் நேர்மையான செயலில் ஒருவன் ஈடுபட்டால் அவன் வாழ்க்கையின் எல்லா துன்பங்களிலிருந்தும் விடுபடுவான். அழியும் பொருள் மீது அழியா பற்றுக்கு அலையும் மனமே, உன் உடலும் ஒரு நாள் அழியும் என்று அறியாயோ? ஆன்ம சுகம் தேடாயோ? ஒழுக்கம் இல்லை என்றால் நீ குற்றவாளி. வேலையில் அக்கறை குறைவு என்றால் நீ சோம்பேறி. வாகனத்தில் கவனம் இல்லை என்றால் நீ பிணம். வியாபாரத்தில் கவனம் இல்லை என்றால் நீ கடனாளி. உணவில் கவனம் இல்லை என்றால் நீ நோயாளி. தன்னுடைய தவறுகளை உணர்ந்தவர்கள் திருந்தி விடுவார்கள். தன்னுடைய தவறுகளை நியாயப்படுத்தியவர்கள் திருந்தவே மாட்டார்கள். நிரந்தரமில்லாத உலகம், சுயநலம் நிறைந்த உலகம். யாரும் யாருக்காகவும் இல்லை என்பது மட்டும் இங்கு நிஜம். பிடிவாதக்காரரிடம் வாதாடக்கூடாது. முடிவு எடுத்தவரிடம் விவாதிக்க கூடாது. புரிந்து கொள்ளாதவரிடம் பேசவே கூடாது. இன்னல்கள் பல பல.
என்னை தொடரினும் உன்னை அனுதினமும் உள்ளம் உருகிட வணங்கிடுவேன் என் ஈசனை. ஒருவன் உன்னால் மனமுடைந்து அதை இறைவனிடம் முறையிட்டு அழும் நிலைக்கு ஒருபோது கொண்டு வந்து விடாதே. உடைக்கப்பட்ட மனங்களின் வேண்டுதல்கள் இறைவனிடத்தில் அத்தனை பலம் மிகுந்தவை. உன்னை விரட்டி விரட்டி தண்டிக்க கூடியவை. நிம்மதி வேண்டுமென்று தேடுகிறோமே தவிர ஆசைகளை கைவிட யாரும் நினைப்பதில்லை. ஆசைகளை துறந்து பாருங்கள், நிம்மதி என்றும் உங்கள் வசப்படும். அழும் நிலை வந்தால் ஆண்டவனிடம் சொல்லி அழு. அடுத்தவனிடம் சொல்லி அழாதே, அது அவமானம். எதை விதைக்கிறோமோ அது முளைக்கும். எதை மற்றவர்களுக்கு செய்கிறோமோ அதுவே திரும்ப வரும். நீ துவண்டு போகும் சமயத்தில் யாரும் துணை இல்லை என்று கலங்காதே. உனக்காக ஏதோ ஒரு உருவத்தில் உன்னுடன் துணையாக நான் வருவேன். அளவைக்கும் கவலைகள் 1000 இருந்தாலும் எந்த நிலை வந்தாலும் உன்னை தொழுவதில் மறப்பதில்லை சிவமே. யாரை எங்கே நிறுத்த வேண்டும் என்பதை விட நாம் எங்கே நிற்க வேண்டும் என்று உணர்ந்து கொள்வதே சிறப்பு. வெற்றி சிவனின் பரிசு, தோல்வி சிவனின் சோதனை. சிவன் என்று எதுவும் இல்லை. சிவனை நினைப்போம், அவரே நம் துணை. தன்னை தவிர வேறு தெய்வங்களை எண்ணக்கூடாது என்பவன் அல்ல ஈசன். யாரை வணங்கினாலும் அதில் தனித்திருப்பேன் என்பான், அவனே ஈசன். குறைகளை தன்னிடம் தேடுபவன் தெளிவடைகின்றான். குறைகளை பிறரிடம் தேடுபவன் கலங்கப்படுகிறான். வந்த வழியும் புரியவில்லை சிவனே, போகும் வழியும் தெரியவில்லை சிவனே, அடுத்த நொடியும் நிரந்தரமில்லை சிவனே. காணும் விளக்கெல்லாம் கலங்கரை விளக்கல்ல, உதட்டின் வார்த்தைகள் எல்லாம் உண்மையின் பிறப்பும் அல்ல. உடல் பலமுடன் இருக்க விரும்பினால் முதலில் மனதை வலிமையாக்குங்கள். மனதைரியத்தை இழந்துவிட்டால் மனிதன் எல்லாவற்றையும் இழந்தவனாகிறான். வருவது வரும், போவது போகும், எல்லாம் நன்மைக்கே என்று ஏற்றுக்கொள். குறைகளை தீர்த்து வைக்கும் போது நாம் கடவுளிடம் நம்பிக்கை வைத்திருக்கிறோம். குறைகளை தீர்க்காத போது இறைவன் நம்மீது நம்பிக்கை வைத்திருக்கிறார் என்று அர்த்தம். வெறும் பெருமைக்காக எதையும் செய்யாதே. உன் மனநிறைவுக்காக உனக்கு பிடித்ததை பெருமையோடு செய். நேற்று நடந்ததை மறந்துவிடு. இன்று நடப்பதில் கவனம் செலுத்து. நாளை நடப்பது யாவும் நலமாக நடக்கும். நம்பிக்கை வை. உண்மையை சொல், உறுதியாக சொல், அதை தைரியமாக சொல். விடாது விரட்டுகிறது விதி. விளையாட்டாய் கடக்கிறேன் ஒவ்வொரு முறையும். இனி விதியா விளையாட்டா காலத்தின் கையில், என் அப்பன் ஈசன் காலடியில். தூக்கி வைப்பதும் அவனே, உன்னை தூக்கி சுமப்பதும் அவனே. நம்பிக்கையுடன் ஓடு, நிழலாய் அவன் வருவான், உன்னை காத்திடுவான். நெஞ்சில் அவனே என்றும் சிவனே. முயற்சி திருவினையாக்கும்.